ஹாய் காய்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஈஸியான ஸ்வீட் ரெசிபி. எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். 1 கப் ரவை, 1 கப் ஜீனி, 2 கப் தண்ணி, தேவையான அளவு நெய், கேசரி பவுடர், ஏலக்காய் இடித்து வச்சுருக்கேன், முந்திரி, கிறிஸ்மஸ். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். ஒரு பேனை ஹீட் பண்ணி 1 கப் ரவையை உள்ளே சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு 3லேருந்து 4 நிமிஷம் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ரவை நல்லா வறுத்தாச்சு. ரவையை இப்போது ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். ரெடி. அதே பேனில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் நெய், நெய் நல்லா ஹீட் ஆனோன்னே முந்திரி கிறிஸ்மஸை வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி கிறிஸ்மஸ் இப்போ நல்லா வறுத்தாச்சு, தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதே பேனில் 2 கப் தண்ணி 2 மடங்கு எடுத்துக்கணும். ரவை 1 கப்னா 2 கப் தண்ணி. நல்லா கொதிக்கட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ரவையை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும், கட்டிப்பட விடக்கூடாது. கொஞ்சம் ரவை வெந்த உடனே இதில் ஜீனி, கேசரி பவுடர், இப்போ இதை நல்லா கிண்டி விட்டாச்சு. இதில் எந்த ஸ்வீட்டாக இருந்தாலும் ஒரு சிட்டிகை உப்பு, ஏலக்காய், இப்போ நெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நெய்யில் போட்டு வறுத்தெடுத்துருக்க முந்திரி கிறிஸ்மஸை உள்ளே சேர்த்துட்டு கேஸ் ஆஃப் பண்ணி ஸ்வீட் ரெசிபி கேசரி ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா என்னோட சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. Thank you for watching this video.